போடுற வெடியை அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா அவர்கள் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் வச்சு செஞ்சுருக்கிறாங்க. சௌந்தர்யா ராக்குடு, மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் சாக்குடு அப்படின்னு வந்து என்ன டைட்டில் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இன்றைய வீடியோக்கு நம்ம வந்து போகலாம். என்ன இல்லைப்பா, இந்த வாரத்தில் வந்து வீக்லி டாஸ்க்காக பிபி ஸ்டார் ஹோட்டல் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. முதல்ல வந்து பெண்மணிகள்லாம் எடுத்து வந்து நடத்துனாங்க. கஸ்டமராக ஆண்கள் போனாங்க. அதுக்கப்புறம் ஆண்கள்லாம் வந்து ஹோட்டலை வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமராக வந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போது 2 பேரும் கலந்து கட்டி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து கொஞ்சம் பேர் வந்து கஸ்டமராகவும் கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோட்டல் மெயின்டெனன்ஸாகவும் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அதில் மேனேஜராக சௌந்தர்யா அவர்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தோம். சௌந்தர்யா எப்போ தான் பேசுவாங்க, சவுண்ட் எப்போ தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து வழக்கமாகவே பார்த்திங்க அப்படின்னா வன்மத்தை கொட்டுறதுக்கு தான் இந்த டாஸ்க்கே வந்து வச்சுருக்காங்க அப்படின்றது தெரியும். நான் நினச்சது வந்து இந்த 2-3 நாள்லேயே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பயங்கரமாக வரும், அப்படியே வீடே 2 ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் யோசித்தேன். ஆனால் ஒன்றுமே நடக்கலை. கடைசியாக வந்து வன்மத்தை மட்டும் கொட்டிட்டு கக்கிட்டு வந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வன்மத்தின் வெளிப்பாடாக பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க. நம்ம முத்துக்குமரன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து எழுதியிருக்காப்புல, irresponsible, ஓகேங்களா, irresponsible with ஜீரோ கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து எழுதியிருக்கிறாரு. அதாவது சுத்தமாக கடமைத்தன்மையும் இல்லாமல் புதுமைத்தன்மையும் இல்லாமல் ஹோட்டலை வந்து நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. மார்க்கிங் பண்ணுறாங்க ரிசப்ஷனிஸ்ட்டு, அப்போ அதே மாதிரி குக்கிங் வந்து சரியாக இல்லை, இந்த மாதிரி வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மேலே வந்து எழுதியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பிக் பாஸ் அவர்கள் கேட்கும்போது முத்துக்குமரன் அவர்கள் வந்து இந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல, அதாவது irresponsible with ஜீரோ கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு வந்து பதில் சொல்கிற வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேனேஜராக சௌந்தர்யா அவர்கள் வந்து போகிறாங்க. சௌந்தர்யா போன உடனே எங்கேருந்து தெரியுமா அடிக்கிறாங்க, ஏங்க கிரியேட்டிவிட்டி நீங்கள் எப்படி வந்து எதிர்பார்க்கலாம், உங்ககிட்ட தான் நான் அந்த ஹோட்டலே வாங்கினேன். ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தானே அந்த ஹோட்டல் நடத்திருந்தீங்க, அது உங்கள் அப்பாவோட ஹோட்டல் தானே, உங்கள் அப்பாவோட ஹோட்டலாக இருந்தால் அது எப்படி கிரியேட்டிவிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கலாய்க்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பதில் வந்து சொல்கிறாங்க. சரி இது ஓகே, இது கூட ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சுனிதா அவர்கள் சில கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க, கொடுத்த வேலையை நீங்கள் ஒழுங்காக பண்ணியிருந்தால் இந்த மாதிரிலாம் கேள்விகள் வந்து எழும்பாது இல்லை, அதே மாதிரி பர்சனலாக டார்கெட் பண்ணியெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சுனிதா சொன்னோடனே, எனக்கு கொடுத்த வேலையை நான் கரெக்டாக தான் செஞ்சுட்ருக்கிறேன், நீங்கள் குறை சொல்லணுன்னே சொல்லிட்டு இருந்தால் எப்படி, அதே மாதிரி நான் டார்கெட் பண்ணுறேன்னா இல்லை வந்து நீங்கள் என்ன வச்சு டார்கெட் பண்ணிட்டுருக்கீங்களா, நான் இங்கே நின்றுட்டுருக்கேன், என்ன தான் நீங்கள் எல்லாருமே டார்கெட் பண்ணி கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஃபன்னாக வந்து பதில் சொல்கிறாங்களா இல்லை கோவமாக பதில் சொல்கிறாங்களான்னு தெரில. ஆனால் ஒரு சில பேர் வந்து உட்காந்து சிரிச்சிட்ருக்காங்க அந்த ப்ரோமோலே. ஸோ இந்த சீனுக்காக நானும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒட்டுமொத்த பேருமே வந்து ஷாக் ஆகிட்டாங்க, என்னடா இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பேசுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சௌந்தர்யா அவர்களை எப்பயுமே அந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓரங்கட்டிகிட்டே இருப்பாங்க, இந்த பொண்ணுக்கு ஒன்றும் வராது, எப்பவுமே தின்னுட்டே இருக்குது, எதுவுமே பேசுகிறதில்ல, பிரச்சனை வந்தால் அப்படியே ஒதுங்கி நிற்கிது, எது பார்த்தாலும் இப்படியே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் வந்து ஓரங்கட்டிகிட்டே இருந்தாங்க. அந்த கோவம் சௌந்தர்யாவுக்கு எப்பயுமே வந்து இருந்துகிட்ருக்கு, அதோட வெளிப்பாடு இன்றைக்கி வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ இது எவ்வளோ தூரம் வந்து போய் முடியும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் தென் பாய் ஃப்ரம் உதய். நன்றி, வணக்கம்.